विशति तत्तदनन्तरं Hare Krishna ma'am, I'll take over at 7 o'clock. Bye ma'am. Now 7 o'clock வரேன். Hare Krishna ma'am. Thank you. Okay. Hare Krishna Mataji. Hare Krishna எல்லாருக்கும் பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஸோ இன்னைக்கு நாளைக்கு மட்டும் கொஞ்சம் எனக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. 6 மணிக்கு கிளாஸ் எடுத்துட்டு 7 மணிக்கு நான் கொஞ்சம் லீவிங் அவுட் ஆஃப் ஸ்டேஷன். பட் நாளைக்கு காலையில மறுபடியும் 6 மணிக்கு எடுக்க முடியும். அதனால வந்து இந்த 2 நாள் மட்டும் எனக்கு கொஞ்சம் எனக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு. ஹரே கிருஷ்ணா. Okay Mataji, it's okay Mataji. பண்ணிக்கிறோம் Mataji. Thank you Mataji for all your wonderful support actually. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Udirayet Nashtaprayeshu Badareshu Nityam Bhagavata Sevayam Bhagavatya Uttama Sloke Bhaktir Bhavati Naistiki. Om Ajnana Timirandasya Jnananjanaya Shalakaya Chakshurun Militam Yena Tasmai Shri Gurave Namaha Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Gadamahyam Tada Swapadandikam. He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchara Gaurangi Radhe Vrindavaneshwari Rishabhan Shute Devi Pranamami Hari Priye Vanchakalpadaro Bhesha Kripa Sindhu Bhyevacha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shiva Shri Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Jaya Radha Madhava Kunja Bihari. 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 Jaya Gopi Janavallabha Jaya Gopi Janavallabha Girivaradhari. Jaya Gopi Janavallabha Jaya Gopi Janavallabha Girivaradhari. Yashodanandana Brajajana Ranjana. Yashodanandana Brajaranjana. Yashodanandana Brajajana Ranjana. Yashodanandana Brajaranjana. Yamuna Tira Vanachari. Yamuna Tira Vanachari. Yamuna Tira Vanachari. Yamuna Tira Vanachari. Jaya Radha Madhava Jaya Radha Madhava Kunja Bihari. Jaya Radha Madhava Jaya Radha Madhava Kunja Bihari. Gopi Janavallabha Jaya Gopi Janavallabha Girivaradhari. Jaya Gopi Janavallabha
ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி யசோதன பிரஜன யசோத நந்தன பிரஜன ரஞ்சனா யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யசோத நந்தன பிரஜன ரஞ்சனா யமுன தீராவனசாரி யமுனா தீரா வனச்சாரி யமுன தீராவனசாரி யமுனா தீரா வனச்சாரி ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜய ராதா மாதவ குஞ்ச விஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச ஜய ராதா மாதவ குஞ்ச விஹாரி ஹரே கிருஷ்ணா ஹரே ராம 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 ஹரே ஹரே ஜய ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி பிரணாம்ஸ் மாதாஜி நமஸ்காரம் ஹரே கிருஷ்ணா நமஸ்காரம் வணக்கங்கள் வந்தனங்கள் பிரணாம்ஸ் எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் நமஸ்காரம் எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா உடம்பு சரியா போச்சோ மாதாஜி ஹாஸ்பிட்டல் இல்ல மாதாஜி நேத்து சடனா ஹெல்த் செக்அப் பண்ணணும் ரொம்ப வருஷம் ஆச்சு நான் ஹெல்த் செக்அப் பண்ணி இந்த கோவிடுக்கு முன்னாடி பண்ணிருக்கேன் நான் அதுக்கு அப்புறம் நான் ஹெல்த் செக்அப்பே பண்ணல அது தட்டு ஃபோர்ஸபிளி ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணணும் மாதாஜி ஆமா பண்ணணும் ஆனா அங்க போனா ஏதோ இல்லாததெல்லாம் நமக்கு சொல்ற மாதிரி தைரோ கேர்ல இருந்து வீட்டுக்கே வந்தா பிளட் எடுத்துப்பாங்கல்ல அதெல்லாம் காலையில நம்ம கிளாஸ் எடுக்கும் போதே வந்தாங்க இல்லையா நீங்க 2 ஸ்லோகம் வாசிக்க சொன்னனே அப்பவே பிளட் கொடுத்தாச்சு சோ அங்க போனா டெஸ்டிங்க்கு நம்ம லேடிஸ்க்கு கொஞ்சம் டிஃபரெண்ட் இல்ல மாதாஜி மேமோகிராபி இதெல்லாம் இருக்கு இல்லையா அதனால லேட் ஆயிடுச்சு ஒரு 2 மணிக்கு 1:30 மணிக்கு போனது நான் மத்தியானம் சோ ஒன்லி ஃபார் திஸ் 4-5 டெஸ்ட்டுக்கு தான் அதுக்கே அப்படி இழுத்தடிச்சு 3க்கெல்லாம் 4க்கெல்லாம் வந்துடலான்ட்டு போனேன் ஆனா அவங்க நம்ம நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கலாங்க சரி நான் அதனாலதான் ஒரு மெசேஜ் 5:30ன்னு போட்டேன் ஓகே நல்லதா போச்சு என்ன பண்றது எங்க பிரபு வந்து நீ உடம்பையும் பாத்துக்கணும்ல அப்படின்னு ஆமா மாதாஜி 3 மாசத்துக்கு ஒரு தடவை டெஸ்ட் பண்ணிக்கணும் அதனால நேத்து எல்லாம் ஈகோ அடுத்து வந்து ட்ரெட்மில் வந்து 3வது ஸ்பீட் என்னால 1 நிமிஷத்துக்கு மேல நடக்க முடியல
அவ்வளவு ஃபாஸ்ட். செவரை வச்சுதான் சித்திரம் எழுத முடியும் சார் மாதாஜி. பார்த்துக்கிட்டாதான் சரிப்பட்டு வரும். கரெக்ட். அது ஆனா எனக்கு ரொம்பவுமே பிடிக்கவே இல்லை. எனக்கு போகிறதுக்கே எனக்கு ஓகே என்ன இருக்கு எப்பயாவது பண்ணிக்கலாமே அப்படின்னு ஒரு இது இக்னோர் பண்ணிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டுதான் எங்க பிரபு சொன்னா கேட்கவே இல்லை அவரு. அதனால புக் பண்ணிட்டு வீட்டுக்கே வந்து எல்லாம் பண்ணிட்டாங்க. ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பரவாயில்ல, பட் ஈகோ எல்லாம் வரணும். அது வந்த பிறகுதான் தெரியும். ஏன்னா நமக்கு கோவிட் வந்தவங்களுக்கு எல்லாமே இந்த ஆர்ட் தான் ரொம்பவுமே இம்பாக்ட், ஆர்ட் தான் இம்பாக்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து எனக்கும் அப்படிதான் மாட்டாது. கோவிடுக்கு அப்புறம் தான் அந்த ப்ராப்ளம். எஸ் ஹரே கிருஷ்ணா. ஆர்ட்ல ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. உங்க எல்லாருடைய வாழ்த்துக்கள்ல நாங்க கண்டிப்பா எனக்கு ஆரோக்கியம் கண்டிப்பா இருக்கும்ன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப கான்பிடன்ஸ். ஆக்சுவலி பகவானுடைய அருள், உங்க எல்லாருடைய வாழ்த்துக்கள். 12 கேண்டாவையும் முடிக்கணும். பாத்தீங்களா, நான் நேத்து ஈகோ எடுக்கும்போது எனக்கு என்ன உடம்புக்கு வந்தாலும் என்ன 12 கேண்டோ முடிக்கிற வரைக்கும் பகவானே நீ பாத்துக்கோ, நான் 12 கேண்டோ வரைக்கும் வாசிக்கணும். நாங்களும் உசுர புடிச்சிட்டு இருக்கோம். குழந்தைகளுக்கு எல்லாம் நல்லதெல்லாம் செஞ்சு அதெல்லாம் பாக்கணும்ல மாதாஜி. அதெல்லாம் தானா நிகழும் மாதாஜி. எதெல்லாம் எந்த காலகட்டத்துல நடக்கணுமோ அது கண்டிப்பா நிகழும் மாதாஜி. அதுல மட்டும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் பிலீஃப் இருக்கு. ஆனா பகவானுடைய சேவையில வந்து இப்ப இந்த பாகவதத்தை வந்து ஒரு பக்தர்களோட வந்து ஒரு 12 கண்ட வரைக்கும் ஒரு ரவுண்டாவது நான் முடிக்கணும்னு பகவான்கிட்ட நான் எப்பவுமே அனுஷனமும் வேண்டிக்கிறேன் நானு. சோ நேற்று ஈகோ எடுக்கும்போது கூட அததான் வேண்டினேன். சோ சர்வபூதேஷு சாத்மானம் சர்வபூதானி சாத்மனி. ஏன்னா உள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா, எந்த லெவல்ல ஆரோக்கியமா இருக்கு, எந்த லெவல்ல இது எங்க பழுதடைஞ்சிருக்கு, எதுவுமே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. பாக்கிறதுக்கு வெளியில நல்லதான் புதுசா வருது மாதாஜி. எஸ் ஈஷேனானந்திய பாவேன பூதேஷ்விவ ததாத்மதம் சர்வபூதேஷு எல்லா வெளிப்பாடுகளில் சா மற்றும் ஆத்மானம் ஆத்மா சர்வபூதானி எல்லா வெளிப்பாடுகள் சா கூட ஆத்மனி பரமாத்மாவில் விசேஷத அவர் பார்க்க வேண்டும் அனன்ய பாவேன சமமான பார்வையுடன் பூதேஷு எல்லா வெளிப்பாடுகளில் இவ போல தத் ஆத்மதாம் அதனுடைய இயற்கை. இவ்வாறு இப்ப நம்ம இது வரைக்கும் நம்ம படிச்சுட்டே இருந்தது யோகியினுடைய செயல்பாடுகள் இல்லையா. ஒரு யோகி எவ்வாறு வந்து அந்த சமாதி நிலையில் கொள்கின்றான் என்பதை பற்றியும் அவன் எவ்வாறு வந்து அந்த தியான பயிற்சியை வந்து செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் எல்லாமே ரொம்ப அற்புதமாக விளக்கப்பட்டது. அதுதான் நாம் இத்தனை ஸ்லோகங்களையுமே பார்த்தோம். அதனுடைய இன்னொரு கண்டினியூஷன் ஒரு 3 ஸ்லோகம் தான் இந்த அத்தியாயம் முடிஞ்சிடும். ஒரு யோகி அதே ஆத்மாவை எல்லா வெளிப்பாடுகளில் காண வேண்டும். இப்போ தன்னையும் பார்க்கணும், தன்னுணர்வை பாதையில் இருக்கும்போது தான் யார் என்பதை புரிந்து கொள்ள அவனுக்கு முடியும். மேலும் அந்த ஆத்ம நிலையில் பகவானோடு இருக்கக்கூடிய சம்பந்தத்தையும் அவனால வந்து ஏற்படுத்தி பர்மனன்ட் ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு முறை அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல நம்ம நிலை கொண்டு விட்டால் அவர்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுது மீண்டும் பிறக்காத ஒரு நிலையை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அவ்வாறு அவர்கள் மீண்டும் இறங்கி வரணும்னாலும் பகவானோட சகாக்களாதான் இறங்கி வருவாங்க. ஸோ அது தவிர்த்து வேற எந்த முறையிலுமே அவர்கள் திரும்பி வரமாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஜகாய் மதாய் மாதிரி தவறு இழைத்தாலும் தற்காலிகமாக வந்து மீண்டும் வந்து நாட் ஜகாய் மதாய் இவர் என்னது ஜெயா விஜயா மாதிரி வந்து தற்காலிகமாக இந்த பிரபஞ்சத்தில் அவதரித்து மீண்டும் பகவான்கிட்ட போய் சேர்ந்துருவான். மேல ஒரு முறை சென்ற பிறகு நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் திரும்பி வருவதற்கு சாத்தியக்கூறு கிடையாது. ஆனால் அவ்வாறு வரணும்னா ஒண்ணு நாம அந்த இடத்துல தவறு இழைத்தால் வருவோம், இல்ல நாம வந்து பகவான் வந்து அவதரிக்கிறார் என்ற அவரோட சேர்ந்து முன்னாடியாவது வந்திருப்போம், இல்ல அவரோட சேர்ந்தாவது வருவோம். இப்படிதான் வர முடியும், வேற எப்படியும் நம்மளால வர முடியாது. அத்தகைய ஒரு நிலை எங்கிருந்தாலும் பகவானுக்கு திருத்தொண்டு புரியணும். மேல் உலகத்திற்குள்ள செல்லும் பொழுது வைகுண்டம் கோலோகத்துல அங்க வந்து பகவானுக்கு எப்பொழுதுமே திருத்தொண்டு புரியறதுக்கூடிய அந்த பாக்கியத்தை மட்டும்தான் நமக்கு பெரியும். அதுதான் கிடைத்தற்கரிய பாக்கியம் என்பதை நாம வேண்டின்னு இருக்கிறதும் அதுதான். எப்பொழுதுமே பகவானுக்கு நித்திய தொண்டு ஆற்றுவதற்கு மாற்றம் வந்து பகவான் நமக்கு வாய்ப்பு வழங்கட்டும் இல்லையா. அவருடைய கருணை நமக்கு கண்டிப்பா தேவை. அதைதான் நாம வந்து அவரிடத்தில் யாசிக்கின்றோம். ஒரு யோகி அதே ஆத்மாவை எல்லா வெளிப்பாடுகளில் அனைத்து இடங்களிலுமே இல்லையா, அனைத்து ஜீவராசிகளிலுமே, அதுதான் நம்ம வந்து இதுல படிச்சிருக்கோம் இல்லையா, 5.18 ஸ்லோகத்துல வந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா. அதாவது பிராமணே கவி ஹஸ்தினி இல்லையா.
சோ அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. கற்றறிந்த பிராமணர், பசு, யானை, நாயை தின்பவன் யாராக இருந்தாலும், சண்டாளமாக இருந்தாலும், அப்படிப்பட்டவனுடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கிறார் இல்லையா. ஒரு ஸ்டூல்ல கூட பாத்தீங்கன்னா ஒரு புழு இருந்தா, ஒரு பூச்சி இருந்தா, அந்த புழுலையும் பரமாத்மா இருக்கின்றார் என்றது பொருள் இல்லையா. சோ அந்த புழுவாக பிறக்க வேண்டியது அந்த ஆத்மாவுடைய அதாவது இதுவா இருக்கு, தலையெழுத்தா இருக்கு இல்லையா. நாம கூட 84 லட்சம் விதமான அதாவது பரிமாணங்களோட தான் நாம இப்ப மனிதனாக வந்திருக்கோம். கிடைத்தற்கரிய இந்த பிறவியை மீண்டும் நழுவ விட்டுறக்கூடாது. இந்த வாய்ப்பை நாம அப்படியே எடுத்துக்கிட்டு போகணும். ஏனெனில் இருப்பவை எல்லாம் பரமனின் வேறுபட்ட சக்திகளின் வெளிப்பாடாகும். சோ அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியும். இது அந்தரங்க சக்தி, இது வஜிரங்க சக்தி, இது ததா சக்தி, இப்படி பகவானுடைய உன்னதமான ஆற்றல்களை எல்லாம் அவங்களால புரிந்து முடியும். இம்முறையில் பக்தர் எல்லா உயிரினங்களையும் வேறுபாடின்றி பார்க்க வேண்டும் இல்லையா. எல்லோரையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய அத்தகைய ஒரு மனப்பான்மை வேண்டும். அதுவே பரமாத்மாவின் உணர்தற்குரிய அடையாளமாகும். சோ பரமாத்மாவை நாம புரிஞ்சின்றோம்னு நினைக்கிறது எல்லோரையுமே ஒரே நிலையிலிருந்து காணக்கூடிய பக்குவத்தை பெறும்போதுதான். வேறுபாடுகள் இருக்கின்றது என்பது இந்த பிரபஞ்சத்தினுடைய இயற்கையே அதுதான். வேறுபாடோட தான். ஒரே வீட்டுல 4 பேர் இருந்தாலும் 4 பேருமே வெவ்வேறு மனப்பாங்குகளோட தான் இருப்பாங்க. காமனா சிலதுதான் இருக்குமே ஒழிய அவங்கவுங்களுக்குன்னு இருக்கக்கூடிய உரித்ததான குணாதிசயங்களும் அவங்க கிட்ட கண்டிப்பா இருக்கும். சிலது வேணா காமனா இருக்கலாம், எல்லாமே காமனா கண்டிப்பா இருக்கவே இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது குணாதிசயங்கள் வேறுபடலாம், ரூபம் வேறுபடலாம், ஆனால் ஆத்ம நிலையில் எல்லா ஜீவன்களும் ஒன்றுதான் அப்படிங்கிறது. யானையினுடைய அதாவது அவருடைய இதுலயுமே ஜீவன்லயுமே இருக்கிறது, இயக்கி கொண்டிருக்கிறது யார்? எல்லாம் வல்ல இறைவன் தான் இல்லையா. அப்படி பசுனுடைய எதையுமே ஜீவனை இயக்கி கொண்டிருப்பவர் அந்த பரமாத்மா தான். இப்படி எல்லா நிலையிலையுமே பரமாத்மாவை காணக்கூடியவன் அதுவே பரமாத்மாவை அடையாளம் காணும் உணர்வாகும் என்று சொல்லி, உணர்தற்குரிய அடையாளம் என்று இந்த இடத்துல ரொம்ப அற்புதமா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. பிரம்ம சமீதையில் குறிப்பிட்டுள்ளது போல பரமாத்மா ஒவ்வொரு அண்டத்திலும் நுழைவது மட்டும் இல்லாம இல்ல, பரமாத்மா எவ்வாறு நுழைகிறார்? ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள கர்ப்போத கஷாய விஷ்ணுவாக நுழைக்கிறார். அவர் அணுக்களிலும் கூட ஊடுருகிறார். அணுக்கள்ல யாரு? கீரோத கஷாய விஷ்ணுவாக ஊடுருகிறார். பரமாத்மா அடங்கிய நிலையில் எல்லா இடத்திலுமே உள்ளார் அவர். அதாவது இந்த சிருஷ்டியே பரமாத்மா, பரமாத்மாவே சிருஷ்டி. அவரின்றி வேற எதுவுமே இந்த பிரபஞ்சத்தில் இல்லை. எனவே ஒருவர் எல்லா இடத்திலும் பரமாத்மா இருப்பை பார்க்க முடியும் பொழுது அவர் பூத உலக பதவியிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்படின்னா இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் அதாவது புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் இல்லையா, மீண்டும் மீண்டும் பிறவி மரணம் பிறப்பு, இந்த சக்கரத்துல இருந்து அவனுக்கு விடுதலை என்பது கிடைக்கிறது. சர்வபூதேஷு அப்படின்னா அனைத்து உயிர்வாழிகள் என்னும் சொல் பின்வருமாறு புரிந்து கொள்ள வேண்டும். உயிரினங்களில் 4 வேறுபட்ட பிரிவுகள் உள்ளன. பூமியிலிருந்து மலரும் உயிரினங்கள், அதாவது செடி கொடிகள் எல்லாமே. பொங்குதல் அல்லது புதவியிலிருந்து பிறக்கும் உயிரினங்கள், அதாவது கீழே இருந்து இல்லையா, கீழே இருந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெளியில வர்றது. அடுத்து முட்டையிலிருந்து வரும் உயிரினங்கள் இல்லையா, அதாவது இப்போ கோழி இருக்கு, சிலது எல்லாமே. இப்போ பாம்பு கூட பாத்தீங்கன்னா முட்டையில தான் வரும் இல்லையா. அந்த மாதிரி கருவிலிருந்து வரும் உயிரினங்கள், நாம் எல்லாருமே கருவிலிருந்து வரக்கூடிய உயிரினங்கள் மனிதர்கள். இந்த 4 விதமான ஸ்பீஷிஸ். அந்த 84 லட்சத்துல இதை 4ஆ பிரிச்சா 84 பிரிச்சா 41, 42 பிரிச்சா 21 லட்சம் கருவிலிருந்து வரவங்க. அடுத்து 21 லட்சம் முட்டையிலிருந்து வராங்க. அதே மாதிரி 21 லட்சம் அதாவது பொங்குதல், அதாவது உள்ளுக்குள்ள இருந்து பூமியில இருந்து வரக்கூடிய இது. அடுத்து நெக்ஸ்ட் மலர் செடிகள் எல்லாமே செடி கொடிகளாக இருக்கிறது 21 லட்சம். இப்படி 4 விதமான உயிரினங்களாக பிரிக்கப்படுகின்றது. மண்ணிலிருந்து விடுபடும் ஒருவர் அதே தன்மையுள்ள ஆத்மா எல்லா இடத்திலும் அல்லது எல்லா வெளிப்பாடு உயிரினங்களில் இருப்பதை பார்க்க முடியும். அதாவது இந்த இக உலக வாழ்க்கையிலிருந்து நாம விடுபடக்கூடிய, அதாவது இக உலக வாழ்க்கையிலிருந்து விடுபடக்கூடிய இந்த ஜீவன்கள் அப்படின்னா பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடக்கூடிய ஜீவன்களால எல்லாருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கிறது உணர முடியும் என்று சொல்லப்படுகிறது. செடிகளும் புல்லும் தானாகவே பூமியிலிருந்து தோன்றுகின்றன என்று அறிவு கூர்மை குறைந்த மனிதர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அறிவு கூர்மை உள்ளவரும் தன்னை அறிந்தவரும் இந்த வளர்ச்சி தானே உண்டாவது அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு காரணமாகின்றது ஆத்மா. புற தோற்றங்கள், அதாவது ஒரு ஆத்மா செய்யக்கூடிய இந்த கர்ம பலனால அடுத்து மனிதனாக பிறந்திருந்தாலும் அடுத்து விலங்காக மாறுவதற்கும்
சான்சஸ் உண்டு. எவ்வளவு அஜ்ஞானத்தை வளர்த்து கொண்டே போறோமோ அவ்வளவும் மரஞ்செடி கொடிகளாகும் புழு பூச்சிகளாகவும் நம்ம மீண்டும் பிறப்பதற்கு ஒரு முறை மனிதன் என்ற கூடிய அந்த நிலையை நாம் தவற விட்டுட்டோம்னா மீண்டும் அந்த ஸ்டார்டிங் அணுவுல இருந்து நம்ம வந்தே ஆகணும். ஸோ அந்த நிலையில இருந்து வரக்கூடியதுதான் அந்த ஆத்மாவுடைய தன்மை. ஸோ உண்மையிலே தானாகவே எதுவுமே இந்த பிரபஞ்சத்துல பிறக்கிறது கிடையாது. இதெல்லாம் ஆத்மாவுடைய இதனாலதான் வெளியே வர்றது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் இதற்கு காரணமாகின்றது ஆத்மா. புறத்தோற்றங்கள் வேறுபட்ட சூழ்நிலைகளில் பல்வேறு உடலுறு கொண்டு வெளிவருகின்றன இல்லையா? அதாவது நம்ம ஒரு பர்டிகுலர் விதமான ஒரு குறிப்பிட்ட விதமான உடலை நாம் எவ்வாறு பெறுகின்றோம், நம்ம கர்ம பலனுக்கு ஏற்றவாறு பெறுகின்றோம். ஸோ ஒருமுறை மனிதனாக பிறந்து நம்ம மனிதனுக்கு மட்டும்தான் கர்ம பலன் உண்டு, வேற யாருக்குமே கர்ம பலன் கிடையாது இல்லையா? ஆனாலும் கர்ம பலன் அற்ற நிலை இருந்தாலும் அதனுடைய நற்செயல்களால் பரிமாணங்கள் இல்லையா, எவல்யூஷன், அதாவது இன்னொரு பிறவி, இத்தனை பிறவிகள் இப்படி பிறக்கணும் இல்லையா? ஒரு பூவா நம்ம மலர்ந்தாலும் எத்தனை முறை நம்ம மலர வேண்டும் என்பதும் கணக்கு இருக்கு. அதுல நன்னிலை அடைந்த பிறகுதான் அடுத்த ஜீவனாக நம்மளால பிறக்க முடியும். ஆனால் மனிதனாக பிறக்கிறவனுக்கு மட்டும்தான் கர்ம பலன். ஏன்னா அவனுக்கு எக்ஸ்ட்ராவா புத்தி என்ற ஒரு மனசோட புத்திய பகவான் கொடுத்திருக்கார் இல்லையா? அந்த புத்தியை அவன் பக்குவமாக பயன்படுத்தினால் அவன் விடுதலைக்கான மார்க்கத்திற்கு செல்கின்றான். இல்லை என்றால் கட்டுண்ட நிலைக்காவது வருகின்றான், இல்லைன்னா இழிவான பாதைக்கு செல்கின்றான். இப்படி வெறுமனையே ஸ்தூல உடலை பெறுவதற்கான மார்க்கத்திற்கு கூட அவன் தள்ளப்பட்டு விடுகின்றான். ஒரு முறை கீழ் உலகங்களுக்கு தள்ளப்பட்டு விட்டால் மீண்டும் நாம மேல் உலகத்திற்கு வருவது என்பது சாத்தியக்கூறு கிடையாது. அதனாலதான் நாம நம்முடைய செயல்களை பக்குவமாக ஆற்றுறதுக்கு வச்சுக்கணும். மேலும் ஆனால் இது ஆத்மா இருப்பதால் ஏற்படுவதாகும். விஞ்ஞானி முட்டைகளுக்குள் உயிரில்லை என்று நினைக்கும். முட்டையில உயிரில்லை, அப்ப முட்டையில உயிரில்லை எப்படி அது கரு வெளியே வரும் இல்லையா? ஒரு கோழி குஞ்சு அடை காத்து, அதாவது முட்டையை அடை காத்துதான் கோழி குஞ்சு பொரிக்கின்றது இல்லையா? அப்ப அந்த முட்டையில உயிர் இல்லைன்னாக்கா எப்படி அந்த கோழி குஞ்சு வெளியே வரும் இல்லையா? சோ அது ரொம்ப ரொம்ப தவறானது, அது உண்மையானதல்ல. உயிரினங்கள் வேறுபட்ட வடிவங்களில் வேறுபட்ட சூழ்நிலையில் கீழ் உருவாக்கப்படுகின்றன என்று வேத நூல்களில் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு ஜீவனம் ஜனிக்கிறதுக்கான சூழ்நிலை, கால அளவு இல்லையா, அடுத்து அந்த ரூபம், இதெல்லாமே ஆல்ரெடி அமைய பெற்றிருக்கிற ஒன்று. வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் இந்த நிகழ்ச்சிகள் இப்படிதான் நிகழும் என்றது எல்லாமே சாஸ்திரிக ரெஃபரன்சஸ்ல ஆல்ரெடி கொடுக்கப்பட்டிருக்கு. பறவைகள் முட்டையிலிருந்து தோன்றுகின்றன, விலங்குகள் மனிதர்களும் கருவிலிருந்து பிறக்கின்றன. யோகி அல்லது பக்தரின் ஞான பார்வை உயிரினம் எங்கு பறந்து வாழும் தனித்தன்மையை பார்க்க செய்கிறது இல்லையா? ஆனால் யோகியானவன் இந்த உயிரினம் எங்குமே பறந்து வாழும், அதாவது எல்லா இடத்துலயுமே. இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம செகண்ட் கேண்டோல கூட படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது நம்முடைய ஜன்னல் ஓரத்துல பாத்தீங்கன்னா தூசி மாதிரி தெரியும் சூரிய வெளிச்சத்துல. அது எல்லாமே பரமாணுக்கள் அப்படிங்கிறதையும் 6 பரமாணுக்கள் சேர்ந்தது ஒரு அணு என்றதும், அந்த மாதிரி 6 சேர்ந்தது ஒரு இதுக்கு வரும், அதாவது ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம படிச்சிருக்கோம். எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. சோ இப்படி ஒன்னொன்னுமே காலத்தை மெஷர் பண்றது, அதை வச்சு அதனுடைய சைஸ் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? சோ அந்த மாதிரி நிலையில தான் மீண்டும் அந்த தூசி போல இருக்கக்கூடிய நிலையில தான் நாம திரும்பி இந்த இடத்துல வரோம் இல்லையா? காற்றோட கலந்து மீண்டும் இந்த இடத்துல பிறவி எடுக்கிறோம், மழை நீரின் ஜனிக்கின்றோம், எல்லாமே உணவாக மாறி மீண்டும் ஒரு உயிர் அதாவது அந்த விந்துல போய் கலர்ந்து, அதாவது ஒரு தாயின் கருல போயிட்டு ஜனிக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய ப்ராசஸ். அது அவ்வளவு சுலபத்துல அதாவது நடத்துறாருன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சொல்றது ரொம்ப ரொம்ப சுலபம், ஆனா அதை செய்யறது ரொம்ப ரொம்ப கடினமான ப்ராசஸ் இல்லையா? பகவானுக்கு எதுவுமே கடினம் கிடையாது, நமக்குதான் எல்லாமே கடினம். ஸ்வா யோனிஷு யதா ஜோதிர் ஏகம் நானா பிரதீயதே யோனினாம் குண வைஷம்யாத் ததாத்மா பிரகுருதௌ சிதர. சர்வ யோனிஷு மரத்தின் வடிவங்களில் யதா போல ஜோதிய அதாவது நெருப்பு, ஏகம் ஒன்று, நானா வேறுபட்ட, பிரதீயதே வெளிப்படுத்தப்பட்ட, யோனி நாம் வேறுபட்ட கருப்பைகளில், குண வைஷம் யாத் குணங்களின் வேறுபட்ட சூழ்நிலைகளிலிருந்து, ததா அதனால், ஆத்மா ஆத்மா பிரக்தௌ ஜட இயற்கையில் சித அமைந்து. நெருப்பு காடுகளில் வேறுபட்ட வடிவங்களில் வெளிப்படுத்துவது போல நெருப்பு எப்படி உருவாகிறது? ஒன்றோடு ஒன்று உராயும் பொழுதுதான், அந்த உராய்வினால்தான் நெருப்பு உருவாகிறது இல்லையா? ஒரு மரம் இன்னொரு மரத்தோட உராயிறது, ஒரு மூங்கில் கொம்பு இன்னொரு மூங்கில் செடியோட உராயும் பொழுதுதான் நெருப்பு அந்த ஃபிரிக்ஷனால் தான், உராய்வினால ஏற்படுது. இயற்கையின் குணங்களில் அப்படின்னா
உண்மையிலே அந்த விறகுக்குள்ள நெருப்பினுடைய குவாலிட்டி வந்து இன்பில்ட்டா இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? சோ அது செயல்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அது வெளிப்படுத்தப்படுகின்றது. ஒரு கல்லோட உராயும் பொழுது கூட நெருப்பு வந்து உருவாகின்றது. இயற்கையின் குணங்கள் ஆதி காலத்துல அப்படிதான் வந்து நெருப்பையே கண்டுபிடிச்சாங்க இல்லையா? சோ அதாவது ஆதிவாசிகள் இல்லையா? ஆதிவாசிகள் வந்து எவ்வாறு நெருப்பை கண்டுபிடிச்சாங்கன்னாக்கா ஒரு கல்ல இன்னொரு கல்ல நம்ம ஹிஸ்டரியில தான் இதெல்லாம் படிச்சிருக்கோம். சிக்கிமுக்கி கல் சொல்லுவாங்க. ஆமா. சோ அப்படி அந்த கல்லை வச்சுதான் வந்து நெருப்பை வந்து உருவாக்குனாங்க. இயற்கையின் இப்பெல்லாம் நாம வந்து கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அதாவது தீக்குச்சியை வந்து நாம தான் தயாரிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இயற்கையின் குணங்களின் வேறுபட்ட சூழ்நிலையின் கீழே தூய ஆத்மா தன்னை வேறுபட்ட உடல்களில் வெளிப்படுத்துகிறது இல்லையா? ஆத்மா வந்து ஏன் தூய ஆத்மான்னு சொல்லியிருக்காங்கன்னா அதுதான் உண்மையான அதனுடைய சுபாவமே, அதனுடைய தன்மையும் அதுதான். ஆத்மா தூய்மையாக இருப்பதுதான் அதனுடைய குவாலிட்டியே. ஆனா நாம் என்ன பண்றோம், ஒரு உடலுக்குள்ள போன பிறகு அதை மாசுபடுத்தி விடுகின்றோம். ஆனால்தான் தூய்மையற்ற நிலையில் அந்த ஆத்மா செயல்படுகின்றது. அதாவது தூய்மையற்ற நிலையில எண்ண ஓட்டங்களை எடுத்துட்டு போகுது இல்லையா? அதை வந்து மனசும் புத்தியும் வந்து செயல்படுத்தி விடுகின்றது, புலன்களும் அவ்வாறே இயங்குகின்றது. இதுதான் வந்து நடக்கக்கூடிய ஒன்று. உடல் முன்னரே நெறிமுறைப்படுத்தப்படுவது என்று புரிந்து கொள்ள வேண்டும். பிரகிருதி என்பது இயற்கையின் 3 குணங்களால் ஏற்படும் எதிர் செயலாகும் இல்லையா? ரியாக்ஷன். இந்த குணங்களுக்கு ஏற்ப சிலருக்கு சிறிய உடலும் சிலருக்கு பெரிய உடலும் உள்ளன. நாமெல்லாம் எதுக்கு ஒருத்தர் நெட்டையா இருக்கும், ஒருத்தர் குட்டையா இருக்கும் இல்லையா? ஒருத்தர் கருப்பா இருக்கும், ஒருத்தர் வந்து அழகற்ற நிலையில இருக்கும், ஒருத்தர் பார்த்தா சௌந்தரியமா இருக்காங்க. இது எல்லாமே நம்முடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு ஒரு உடலை நாம பன்றியினுடைய ரூபம் யாருக்குமே பிடிக்காது இல்லையா? சோ அருவருக்கத்தக்க அந்த ரூபம் என்று நாம நினைப்போம். அது உண்ணக்கூடியதும் வந்து அருவருக்கத்தக்க செயல்கள் அப்படின்றது தெரியும். ஏன் அதற்கும் வந்து காரணம் உண்டு. பேராசையினுடைய அளவு அதிகரித்தே போனா இல்லையா? அஜ்ஞானத்துல அதிகரித்து போனா மனிதனாக பிறந்தவன் அடுத்த பிறவில வந்து நாயாகவோ பன்றியாகவோ தான் பிறக்கணும். இது 100% இல்லையா? வெறுமனே புலன்களுக்கு மட்டுமே திருப்தி கொள்ளக்கூடிய செயல்களில் ஈடுபடுவன் 100% வந்து பன்றியும் நாயாகத்தான் பிறப்பான். சோ இப்படி வந்து சிலதெல்லாம் நம்ம வந்து ஏன் இப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் வந்து அதனுடைய செயல்களுடைய வெளிப்பாடுகளால்தான், ரியாக்ஷன்ஸ்னால்தான் இப்படி இந்த ஏற்கனவே 3 குணங்களால அந்த ஜீவன் வந்து ஆட்கொள்ளப்படுகின்றான். அவன் எந்த குணாதிசயத்துல மேன்மையாக இருக்கின்றானோ அத்தகைய செயல்களில் அவன் வந்து ஈடுபடுகின்றான். சோ உண்மையில் நெருப்பின் தன்மை எல்லா இடத்திலும் ஒன்றுதான், குவாலிட்டி ஆஃப் எ ஃபயர் இல்லையா? அதே மாதிரி ஆத்மாவுடைய நிலை வந்து எப்பொழுதும் ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா அது எதனோட கலக்கும் பொழுது மாறுபட்ட நிலை பெறுகிறது. இந்த சிருஷ்டியினுடைய அதாவது பிரகிருத்தினுடைய 3 குணங்கள்ல கலந்து அதாவது இணையும் பொழுது இல்லையா? செயல்பாடுகளால் தான் இணைகின்றோம். அத்தகைய செயல்பாடுகளால் அது வந்து தவறான ஒரு செயல்களுக்கு இட்டு செல்கின்றது. ஆனால் இயற்கையின் வெளிப்பாட்டில் எரிபொருளுக்கு ஏற்றபடி நெருப்பு பெரியதாகவோ சிறியதாகவோ தோன்றுகின்றது இல்லையா? நிறைய விறகு கட்டை காஞ்சி போயிருந்தா தகதகதகன்னு எரியும். அதே பச்சை கட்டையா இருந்தா எரியாது இல்லையா? குவாலிட்டி ஆஃப் அந்த விறகு கட்டையில பொறுத்து அந்த நெருப்பினுடைய குவாலிட்டியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதே போல ஒரு மனிதன் எந்த குணாதிசயத்தோட வந்து இயங்கி கொண்டிருக்கின்றானோ அந்த குணாதிசயத்துக்கு ஏற்றவாறுடைய செயல்பாடுகளும் அமைப்பெறுகிறது. அது போல அண்ட உடலில் உள்ள ஆத்மாவானது ஒரு தன்மையில் இருந்தாலும் சிறிய உடலில் உள்ள ஆத்மா பெரியதினின்றும் வேறுபட்டது. அப்படின்னா இந்த பெரிய ஆத்மான்றது எதுனாக்கா பரமாத்மாவை சொல்கின்றது. பரமாத்மாவிலிருந்து ஆத்மா வந்து வேறுபட்டது. எந்த அளவில அதனுடைய தூய்மையான தன்மையிலும் வேறுபட்டது. நித்திய தன்மையில் ஒன்று, ஆனால் அளவில் வந்து சிறியது ஆன்மா. அணு ஆத்மா, விபு ஆத்மா. அதே மாதிரி செயல்படும் விதம் வந்து அணு ஆத்மா வேறு நிலை. அவன் இந்த 3 குணங்களோட வந்து செயல்படுகின்றான். பகவான் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து செயல்படுகிறான். சோ இதை வந்து நம்ம அந்த வேறுபாட்டை தெரிஞ்சுக்கணும். ஆத்மாவின் சிறிய அணுக்கூறுகள் பெரிய ஆத்மாவின் பொறிகளை போன்றதே. மிக பெரிய ஆத்மா பரமாத்மா. மிகச்சிறந்த ஆத்மா ஆகிய பரமாத்மா அளவில் சிறிய ஆத்மாவிலிருந்து வேறுபட்டவர். அளவுலையும் சிறியவர் தான். நம்ம எவ்வளோ, அதாவது 10,000ல் 1 பகுதி தலைமுடியுடைய நுனி பகுதியில இல்லையா? அணு ஆத்மாவுடைய அளவு அதுதான். பரமாத்மாவுடைய நிலை வந்து இந்த துண்டு, அதாவது கட்டை விரலுடைய அந்த இது பகுதின்னு சொல்லுவாங்க, மேல் பகுதி. சோ இப்படி ஒவ்வொன்றுமே வந்து நம்ம இதை வந்து நம்ம எந்த எக்ஸ்ரே போட்டு பார்த்தாலும் கண்டிப்பா தெரியாது. டாக்டரால அனலைஸ் பண்ணவே முடியாது இல்லையா? உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்றது வந்து இறைவன் ஒருத்தருக்கு தான் தெரியும். நாம ஜனிக்கிறதுல இருந்து மரணம் அடைகிற வரைக்கும், இந்த கூட்டை விட்டு செல்ற வரைக்கும் நம்மளோட உடன் இருக்கிறவர் அவர் ஒருத்தர் தான் இல்லையா? நம்முடைய கணக்கு வழக்கு எல்லாமே நீட்டா எழுதி வச்சிருக்கிறதும் அவர் தான். சோ ஒன்னு கூட மிஸ் பண்ணி இருக்க மாட்டார். நாம தப்பு செஞ்சிருந்தா தப்பு தான், ரைட் பண்ணியிருந்தா ரைட்டு தான். இதை மாத்தி அமைக்கவே முடியாது.
நித்யோ நித்யானாம் சேத்தன சேத்தனானாம். அதாவது நாம நித்தியமானவர்கள், அதாவது பகவான் நித்தியமானவர், நாமனும் நித்தியமானவர்கள். சிங்குலர் ப்ளூரல். நித்யோ நித்யோ நாம் அப்படின்னாக்கா நித்தியமா இருக்கிறது எல்லாம் வல்ல இறைவன். சோ ஆத்மாக்கள் எல்லாமே நித்தியமானது, ப்ளூரலா சொல்றது, பன்மடங்கு. அடுத்து சேத்தோ சேத்தனாம் அப்படின்னு ஸ்லோகத்துல வரும். இது சேத்தா அப்படின்னாக்கா உணர்வு இல்லையா? ஹி இஸ் ஆல்சோ கான்சியஸ். அதே மாதிரி சுப்ரீம் கான்சியஸ், அவர் மிக உயர்ந்த உணர்வு. ஆனா நம்ம எல்லாமே வெறுமனே உணர்வு நிலை. நம்ம உணர்வு நிலை 3 குணங்களுக்கு ஏற்றவாறு செயல்படும் பொழுது சாதாரண உணர்வு நிலை தான், பௌதிக உணர்வு நிலை. அதே 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செயல்படும் போது, அதாவது கிருஷ்ண உணர்வு நிலை, பக்தி உணர்வு நிலையில நாம இருக்கின்றோம். மேலும் பரமாத்மாவுக்கு தனிப்பட்ட ஆத்மாவுக்கு இடையில உள்ள இந்த வேறுபாட்டை புரிந்து கொள்பவர் துக்கத்திற்கு அப்பாற்பட்டு அமைதியான நிலையில் இருக்கிறார். சோ நம்முடைய நிலையும் பகவானுடைய நிலையும் பற்றி அலசி ஆராயும் பொழுது இருக்கக்கூடிய வேறுபாட்டை காணும் பொழுது சுக துக்கங்கள் என்பது எல்லாமே சரிசமமாக பாவிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை அந்த உயிர் வாழி அடைய பெறுகின்றான். ஏன் அது அவருடைய உடல் அமைப்பு நிலை அல்ல. மனக்கற்பனையால் யாராலும் சிறந்த ஆத்மா ஆகவே முடியாது. கற்பனையால நாம 100% ஆக முடியாது. பயிற்சி செஞ்சால் ஒழிய, அதில் போய் நம்ம நிலைத்தால் ஒழிய இல்லையா? சமாதி நிலையில் எப்படி நிலை பெறணுமோ அவ்வாறு அந்த நிலையில நாம் நிலை கொண்டால் மட்டும்தான் அந்த ஆத்மா நன்னிலை அடையும். சும்மா ஒரே ஒரு க்ஷணத்துல ஒரு பாவத்தை நம்ம வெளிப்படுத்திட்டு அதுதான் நம்முடைய பாவமாக என்றைக்கும் நம்ம ஸ்திரப்படுத்தி கொள்ள முடியாது. பயிற்சி என்பது மிக மிக முக்கியமானது. சாதனை பக்தி கண்டிப்பா பண்ணணும். வேறுபட்ட ஆத்மாக்களின் சிறுமை அல்லது பெருமை வராக புராணத்தில் ஸ்வாம்ச விபின்னாம்ச, ஸ்வாம்ச அப்படின்னா பகவானை குறிக்கும், விபின்னா அதாவது பின்னங்கள் இல்லையா? நாம் எல்லாமே பின்னங்கள் என்று வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்வாம்ச ஆத்மா என்பது பரமபுருஷ பகவானை குறிக்கிறது. விபின்னாம்ச என்பது நாம இந்த அணு ஆத்மாக்களை குறிக்கிறது. பகவத்கீதையில மமை வாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனக அப்படின்னு சொல்லிட்டு பகவானே சொல்றார். இதையும் அவர் தான் சொல்றார், ஜீவலோகே இந்த பிரபஞ்சத்துல இல்லையா? சோ உறுதி செய்யப்பட்டது போல நிலைத்த அணுக்கூறுகளாகவே உள்ளன. அதாவது எட்டர்னல், அதாவது ஆத்மா என்பது நித்தியமானது. சிறிய உயிரினங்கள் நிலையான அங்கங்களாகும். நாம் எல்லாருமே பகவானிலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகளாகும். அதனால் அவற்றுக்கு பரமாத்மா அளவிற்கு பெரிதாக இருத்தல் இயலாததாகும் இல்லையா? இப்போ முழு பூசணிக்காய் இருக்கு, அதை நம்ம பீஸா கட் பண்ணும் பொழுது சிறு சிறு பீஸுகள் ஆகுமே ஒழிய மீண்டும் ஒரு முழு பூசணிக்காய் ஆகுமா? கண்டிப்பா ஆகாது. அது போலதான் பகவானிலிருந்து பிரிந்து வந்த அந்த நித்தியத்தன்மை என்பது இந்த ஆத்மா நாம பார்ப்பதற்கு அளவில் மிக மிக சிறியது. பகவானோட கம்பேர் பண்ணுவோம் இல்லையா? அச்சிந்த பேத அபேத தத்துவம் மீண்டும் நாம நினைவு கூற வேண்டும். எஸ், ஜெயமகாலட்சுமி மாதாஜி இந்த லாஸ்ட் ஸ்லோகம் வாசிச்சிருங்கோ, முடிச்சுக்கலாம். மாதாஜி, எறும்போட ஒரு சின்ன எறும்பு, துணூண்டு எறும்பு மாதாஜி, அதோட ஆன்மா ஒரு யானையா வரலாமா மாதாஜி? எல்லாத்துக்கும் ஒரே அளவு தானே மாதாஜி? எல்லாத்துக்குமே இத்தனோடு புழுவுக்கு இருக்கிற ஆன்மாவும் அதே அளவு தானே? எஸ் மாதாஜி. இன்னொன்னு நம்ம கண்ணுக்கே புலப்படாத வைரஸ் கிருமிகளுக்குள்ள இருக்கிறோம், அதுலயும் அதே மாதிரிதான். நீங்க மைக்ரோஸ்கோப்ல பார்க்கும்பொழுது இத்தனை மைக்ரான் மெஷர் பண்றாங்க இல்லையா? மெஷர் பண்றாங்களா இல்லையா? நம்ம கூட பிளட் டெஸ்ட் கொடுக்குறோம், நம்ம செல் என்ன பண்றாங்க, இத்தனை மைக்ரான்னு சொல்றாங்க இல்லையா? சோ அது மாதிரிதான் ஒரு அணு சைஸ் நம்ம தெரிஞ்சு நம்ம எத்தனையோ, அதாவது ஆத்மாவுடைய அளவு, நம்ம உடல் கூறுகள் வேறு. இது பஞ்சமகாபூதங்கள்ல அததான் நம்ம பார்க்கிறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. தஸ்மாதிமாம் ஸ்வாம் பிரகிருதிம் தைவீம் சதாத்மிகாம் துர்விபாவ்யாம் பராபாவ்ய ஸ்வரூபேன வாதிஷ்டதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தஸ்மாதிமாம் ஸ்வாம் பிரகிருதிம் தைவீம் சதாத்மிகாம் துர்விபாவ்யாம் பராபாவ்ய ஸ்வரூபேண வதிஷ்டதே. தஸ்மாத் இவ்வாறு, இமாம் இந்த, ஸ்வாம் சொந்த, பிரகிருதிம் ஜடசக்தி, தெய்வீம் தெய்வத்தன்மை, சத் அசத் ஆத்மிகம் காரணமும் விளைவும் உள்ளடக்கிய, துர்விபாவ்யாம் புரிந்து கொள்ள கடினமாக, பராபாவ்ய பிடித்த பிறகு, சொரூபேன தன்னை அறிந்த நிலையில், அவதிஷ்டதே அவர் இருப்பார். மொழிபெயர்ப்பு பொருளரை எழுதியவர் ஏசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாத் கி ஜெய். இந்த உலக வெளிப்பாட்டின் காரணமாகவும் அதன் விளைவாகவும் இருக்கின்ற மாயையின் வெல்ல முடியாத மயக்கத்தை வென்ற பிறகு யோகி தன்னை அறிந்த நிலையில் இருக்க முடியும்.
பொருளுரை. உயிரினத்தின் அறிவை உள்ளடக்கிய மாயையின் சக்தியை வெல்ல முடியாது என்று பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயினும் கிருஷ்ணராகிய பரமபுருஷ பகவானிடம் சரணடைபவர் வெளித்தோற்றத்தில் வெல்ல முடியாததாகிய மாயையின் சக்தியை வெல்ல முடியும். தெய்வீ பிரகிருதி அல்லது பகவானின் வெளிப்புற சக்தி துர்விபாவ்யா புரிந்து கொள்ள மிகவும் கடினமானது. வெல்வதும் மிக கடினமாகும் என்று இங்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயினும் வெல்ல முடியாத மாயையின் சக்தியை ஒருவர் பகவானின் அருளால் வெல்ல வேண்டும். பகவான் தன்னை சரணடைந்த ஆத்மாவுக்கு தன்னை வெளிப்படுத்தும் பொழுது மாயையினை வெல்ல முடியும். சுரூபேன வதிஷ்டதே என்றும் இங்கு குறிக்கப்பட்டுள்ளது. சுரூப என்றால் ஒருவர் தான் பரமாத்மா அல்ல, ஆனால் பரமாத்மாவின் அங்கம் என்றும் பொருள். அதுவே தன்னை அறிவதாகும். ஒரு பரமாத்மா என்றும் எல்லா இடத்திலும் ஊடுருவர் என்றும் போலியாக நினைப்பது சொரூபம் அல்ல. இது அவருடைய உண்மையான நிலையை அறிதல் அல்ல. உண்மை நிலை என்னவென்றால் ஒருவர் பரமாத்மாவின் அங்கம் என்பதே ஒருவர் உண்மையாக தன்னை அறிதலின் நிலையில் இருத்தல் வேண்டும் என்று இங்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. தன்னை உணரும் இந்த அறிவு பகவத்கீதையில் பிரம்மனை உணர்தல் என்று விளக்கப்படுகிறது. பிரம்மனை உணர்ந்த பிறகு ஒருவர் பிரம்மனின் செயல்களில் ஈடுபட முடியும். ஒருவர் தன்னை அறியாது இருக்கும் வரை அவர் உடலை பற்றிய போலியான அடிப்படை செயல்களில் ஈடுபடுகிறார். ஒருவர் தன்னுடைய உண்மையான தான் என்னும் தன்மையில் அமையும் பொழுதும் பின்னரும் பிரம்ம வித்தையின் செயல்கள் தொடங்குகின்றன. பிரம்மனை அறிந்த பிறகு எல்லா செயல்களும் முடிவு அடைகின்றன என்று மாயாவாதிகள் கூறுகின்றனர். ஆனால் அது உண்மை அல்ல. ஆத்மா பொருளுக்கு ஆட்பட்டு அதன் இயல்பு கடந்த நிலையில் செயல்பட்டார். ஒருவர் சுதந்திரமாக இருக்கும் பொழுது அதன் செயல்பாட்டை எவ்வாறு மறக்க முடியும்? இங்கு ஒரு சான்று குறிப்பிட முடியும். ஒரு மனிதர் நோயுற்ற நிலையில் மிகவும் சுறுசுறுப்புடன் இருந்தால் அவர் நோயிலிருந்து விடுபட்டதும் அவர் சுறுசுறுப்பின்றி இருப்பார் என்று எவ்வாறு ஒருவர் கற்பனை செய்ய முடியும்? இயல்பாகவே முடிவு என்னவென்றால் ஒருவர் எல்லா நோயிலிருந்தும் விடுபட்டதும் அவர் செயல்கள் தூய்மையாக இருக்கும். பிரம்மனை அறிந்தபின் நடக்கும் செயல் கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்விலிருந்து வேறுபட்டவை என்று கூறப்படலாம். ஆனால் அது செயலை நிறுத்தாது. இது பகவத்கீதையில் 18.54 குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒருவர் தன்னை பிரம்மனாக அறிந்த பிறகு பக்தி தொண்டு தொடங்குகிறது. மத்பக்தியும் லபதே பரா. பிரம்மனை அறிந்த பிறகு ஒருவர் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். அதனால் பகவானுக்கு செலுத்தப்படும் பக்தி தொண்டு பிரம்மனை அறிந்த பின் நிகழும் செயலாகும். பக்தி தொண்டில் ஈடுபவர்களுக்கு மாயையின் மயக்கம் இல்லை. அவர்களின் சூழ்நிலை பூரணமாது. பரிபூரணத்தின் அங்கமான உயிரினத்தின் கடமை என்னவென்றால் பரிபூரணத்துக்கு பக்தி தொண்டு புரிதலாகும். அதுவே வாழ்வின் நிறைவான செயலாகும். இவ்வாறு பக்தி தொண்டை செயல்படுத்துவதில் கபிலரின் அறிவுரைகள் என்ற தலைப்புடைய ஸ்ரீமத் பாகவதத்தின் 3ஆம் காண்டம் 28ஆம் அத்தியாயத்தின் பக்தி வேதாந்த பொருளை நிறைவடைகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்தாதிகம் ஸ்வாம் பிரகிருதிம் தைவீம் சதாத்மிகம் துர்விபாவ்யாம் பராபாவ்ய ஸ்வரூபேன வதிஷ்டதே. தஸ்மாத் இவ்வாறு இமாம் இந்த ஸ்வாம் சொந்த பிரகிருதி ஜடசக்தி தெய்வீம் தெய்வத்தன்மை சத் அசத் என்பது நம்ம சொல்லியிருக்கோம், படிச்சிருக்கோம் ஆல்ரெடி நிறைய இடத்துல இல்லையா. சத் என்பது உண்மை இல்லையா. அத உண்மை இந்த அதாவது அந்த செயலுக்கான காரணம் என்பதுதான் உண்மை. சோ அதனுடைய விளைவுகள் தான் நம்ம இந்த பிரபஞ்சத்துல பார்க்கின்றோம். விளைவுகளை உள்ளடக்கிய காரணம் மற்றும் விளைவு, அதுதான் சத் அசத் என்று சொல்லப்படுகிறது. டைரக்ட் மீனிங் எடுத்துட்டீங்கன்னாக்கா அதாவது சத் என்பது உண்மை, அசத் என்பது பொய்மை என்று பொருள். ஆனால் ஒரு பர்டிகுலர் இடத்துல சொல்லக்கூடிய அந்த இன்டென்ஷன் அந்த இடத்துல சொல்றாங்கன்னா அதற்கு ஏற்றவாறு எடுக்கும் பொழுது அந்த இடத்துல இந்த ஆன்மீகத்துல காரணம் மற்றும் விளைவு, ஒரு செயலுக்கான காரணம் அந்த செயலால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்று பொருள். சோ துர்விபாவ்யாம் புரிந்து கொள்ள கடினமாக, பராபாவ்யா பிடித்த பிறகு, சொரூபேன தன்னை அறிந்த நிலையில், அவதிஷ்டதே அவர் இருப்பார். இந்த உலக வெளிப்பாட்டின் காரணமாகவும் அதன் விளைவாகவும் இருக்கின்ற மாயையை இல்லையா, இந்த பிரபஞ்சம் படைப்பிற்கு மூல காரணம், அதாவது நாம இந்த பக்தர்களாக இந்த இடத்துல அவதரிக்கிறதுக்கான மூல காரணம் அஜ்ஞானம் இல்லையா. சோ அஜ்ஞானம் என்பது இருள்மயம். சோ நாம இறை தொண்டு புரிவதற்கென்றே இருப்பவர்கள் தான். ஆனால் அதை மறந்த காலகட்டத்துல நாம என்ன ஆகுறோம், ஆவித்யில் இருக்கின்றோம். அப்படி அஜ்ஞானமாக இருக்கிறதுக்காக நாம எந்த இடத்துல இருக்கணும், அஜ்ஞானவாதி ஞானத்துல பக்குவம் அடைகிற வரைக்குமே இந்த பிரபஞ்சத்துலதான் நாம் இருப்போம். சோ இந்த பிரபஞ்ச படைப்புக்கான காரணம் இதுதான். அதனுடைய விளைவுகள் இந்த இடத்துல பகவானால சிருஷ்டிக்கப்பட்டிருக்கு.
சோ யாருடைய ஆளுமையின் கீழே வந்து இது நிகழ்கின்றது? மாயையால் வந்து இது வந்து கவரப்பட்டிருக்கிறது. மாயையும் யாருடைய இதுல இருந்து கண்ட்ரோல்ல இருந்து செயல்படுறாங்க? பகவானுடைய கண்ட்ரோல். 8 ஜடசக்திகளும் பகவான் இருந்து பிரிந்ததுதான் இல்லையா? மாயை பகவானிடத்திலிருந்து தோன்றியவள் தான் என்பதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ யோகி தன்னை அறிந்த நிலையில், அதாவது மாயையின் வெல்ல முடியாத மயக்கத்தை, இல்லையா, ரொம்ப கடினம். எந்த சமயத்துல வேணாலும் நமக்கு வந்து ஏதோ ஒரு புலனால கூட நம்ம வந்து கண்டிப்பா மேல இருந்து சறுக்கி விழுந்துடுவோம் நம்ம. அதனால எப்பவுமே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் நம்ம. அதை வெல்றவர்கள் வந்து தன்னை அறிந்ததுல வந்து நிலை பெறுகிறார்கள். தான் யார் என்பதை வந்து அவங்களால முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். உயிரினத்தின் அறிவை உள்ளடக்கிய மாயையின் சக்தி வெல்ல முடியாதது என்று பகவத்கீதையில வந்து குறிப்பிட்டப்பட்டது. எஸ், கண்டிப்பா ஒரு சாதாரண மனிதனால இந்த மாயையை வெல்ல முடியாது. ஆயினும் பகவான் கிருஷ்ணராகிய பகவான் பரமபுருஷ பகவானிடத்தில் சரணடைந்தவர்கள் இல்லையா? அதான் சர்வதர்மான் பரித்தஜ்ஞ மாம் சரணம் ஏகம் பிரஜா அகம் சர்வ பாப்பியவு மோக்ஷாமிஷா சூஷக அப்படின்னு சொல்லியிருக்கார் பகவான் இல்லையா? அதாவது நீ வந்து பயப்படாதே, நீ எல்லா தர்மங்களையுமே விடுத்து என் பாதங்களில் சரணடை. நீ கர்மயோகத்தையோ ஞான யோகத்தையோ பயிற்சி பண்றது செப்பரேட்டா இல்லையா? நிஷ்காம கர்ம யோகமோ இல்ல ஞானத்தை அபிவிருத்தி செய்யறதோ தியான பயிற்சி இதெல்லாம் நீ செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படிப்பட்ட தர்மங்களை எல்லாம் விடுத்து என் பாதங்களில் சரணடை அப்படின்னா சரணாகதி அடையறதுக்கும் வந்து நிலைகள் உண்டு. 6 விதமான நிலை இல்லையா? அனுகூலியச்ச சங்கல்பம், பிரதிகூலியச்ச வர்ஜிதம், இல்லையா, ரட்சிஷதி கோபித்ரேத்வ. சோ இந்த மாதிரி நம்ம இந்த 6 விதமான நிலைகளை வந்து நாம மனசுல பக்குவம் அடைந்தால் வழியே அந்த 6 விதமான நிலைகளை நம்மளால எக்ஸிக்யூட் பண்ண முடியும் இல்லையா? செயல்படுத்த முடியும். அந்த பாவத்தோட நாம செயல்படும் போது ஆட்டோமேட்டிக்கலி பகவானின் திருப்பாதங்கள்ல தான் நம்ம வந்து சரணாகதி அடைந்திருப்போம். ஒருவர் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்பாதங்களை சரணடைந்த பிறகு இந்த பிரபஞ்சத்தில் அவருக்கென்று கடமைகள் என்பதே பெரிதாக இருக்காது. அதோட எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். அவர் அனைத்தையுமே இறை தொண்டாக எண்ணிக்கொண்டு செயல்படுத்துவார். அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்திற்கு வந்திருப்பார். சோ அந்த மாதிரி வெளித்தோற்றத்தில் வெல்ல முடியாததாகிய மாயையின் சக்தியை வெல்ல முடியும் தெய்வீ பிரகிருதி இல்லையா? எனக்கு இன்னொரு இதுவும் உண்டு, வெல்லுதற்கரி. இது வந்து சுலபத்துல நம்ம கடக்கவே முடியாதுன்னு பகவானே சொல்றார் தெய்வீம் பிரகிருதியில வந்து இல்லையா? 7th சாப்டர் தான் வருது தெய்வீம் பிரகிருதி. ஒரு நிமிஷம். தெய்வீம் பிரகிருதி இது கூட ரொம்ப அற்புதமா தெய்வி ஹேஷ குணமயி மம மாயா துரத்யயா மாம் ஏ பிரபத்யந்தே மாயாம் ஏதம் தரந்திதி இல்லையா? அதாவது இந்த திஸ் டிவைன் எனர்ஜி ஆஃப் மைண்ட், அதாவது இந்த பௌதீக இயற்கை கூட பகவானுடைய தெய்வீகமான நிலை. இது 1/4 பகுதி இந்த தெய்வீக சக்தி இந்த இடத்துல உண்டு இல்லையா? அந்த ஹலாதினி அதாவது சம்பித் சாந்தினி இது 3மே கொண்டதுதான் இந்த இடத்துல இருக்கிறது. அது இந்த இடத்துல எதனால் ஆனது? இயற்கையுடைய 3 குணங்களால் ஆனது. இட்ஸ் டிஃபிகல்ட் டு ஓவர் கம் சொல்லிட்டார். மமமாயா துரத்யா, வெல்லுவதற்கு மிக மிக அரிதானது, நம்மளால முடியாது. பட் தோஸ் ஹூ ஹவ் சரண்டர்ட் டு மீ கேன் ஈஸிலி கிராஸ் பியாண்ட் இட். யார் என்னுடைய பாதங்களை வந்து சரணடைந்திருக்கிறார்களோ அவர்கள் அதை சுலபத்துல வந்து வெல்ல முடியும், அதாவது கடந்து செல்ல முடியும் என்று ரொம்ப அழகாக எடுத்துரைத்திருக்கிறார். அந்த ஸ்லோகம் எதுல வருது? தெய்வீ குணமாய். யாராவது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, எனக்கு ஞாபகம். பிரேமா மாதாஜி பார்த்துட்டு இருக்கீங்களா? 7th சாப்டர் 8. ஓகே சரி, அதுக்குள்ள நானு இந்த 54 ஸ்லோகம் கூட ஒரு வாட்டி பாத்துறேன் 18th சாப்டர்ல இல்லையா? பிரம்மபூதா பிரசன்னாத்மா நா சோஷதி நா காங்ஷதி, அந்த ஸ்லோகம் தான் அது. 54 மாதாஜி 14th ஸ்லோகா, 7th சாப்டர் 14th ஸ்லோகா. 14th ஸ்லோகவா? தெய்வி ஏஷா குணமஹி மம மாயா துரத்யயா. அதுதான் மாதாஜி இப்ப பண்ணேன், அதுதான் சொல்லிட்டாங்க. அதுதான் அதேதான் அது அதான் வெல்லு. யா சோ அதேதான் நம்ம வெல்லுதற்கு மிக அரியது. இந்த
ஏன்னா மாயை என்பவள் நம்மள வந்து அவ்வளவு சுலபத்துல விட மாட்டான். அதனால அது ரொம்ப ரொம்ப வெல்றதுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு பாகம்தான். ஆனா ஒருவர் அதை வந்து சுலபமாக வெல்ல முடியும் எப்பொழுதென்றால் பகவானுடைய திருப்பாதங்களை சரணாகதி அடையும் பொழுது. மேலும் இந்த ஸ்லோகம் இல்லையா, பிரம்மபூதா பிரசன்னாத்மா நாசோஷதி நா காஞ்சதி சம சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். இல்லையா, பிரம்மபூத நிலை இல்லையா, அந்த நிலையை அடையும்போது நமக்கு வந்து பேரானந்தமாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையை அடைந்த ஒரு ஆத்மா, அதாவது கிருஷ்ண உணர்வு நிலையில நிலை கொண்டவர்கள், ஒருத்தர் வந்து சமாதி நிலையில் நிலை கொண்டவர்கள், நா சோஷதி நா காங்ஷதி, எதையுமே அவர்கள் வெறுப்பதும் கிடையாது, எதையும் ஆசைப்படுவதும் கிடையாது. அவங்களுக்கு எதுவுமே தேவை கிடையாது. இந்த இடத்துல வந்து இது இல்லையேன்ற அவங்க வருத்தப்படவும் மாட்டாங்க, இது இருக்கே இது வந்து இது இன்னும் வேணும்ன்ற ஆசையும் அவங்களுக்கு இருக்காது. சம சர்வேஷு பூதேஷு, அனைத்து உயிர்வாழிகளையுமே ஒன்றாக பார்க்கக்கூடிய அத்தகைய பாவத்தை அவர்கள் வருவார்கள். அப்படிப்பட்டவர்கள் மத் பக்திம் லபதே பெறாம். இல்லையா, சோ அந்த நிலையில அவர்கள் தூய பக்தியை வந்து அடைகிறார்கள் என்று பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். இந்த இடத்துல வருது இல்லையா, பகவத்கீதையில 18.54 ரொம்ப அது மனப்பாட ஸ்லோகம் கூட, நீங்க எல்லாரும் கூட படிச்சிருப்பீங்க இல்லையா. உண்மையான நிலை என்னவென்றால் ஒருவர் பரமாத்மாவின் அங்கம் என்பதே, நாம் எல்லாம் அவருடைய பின்ன பகுதி, அதுதான் குய்யதரம். ஒருவர் உண்மையான தன்மை அறிதலின் நிலையில் இருத்தல் வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டு சிபாரிசு செய்யப்படுகிறது. நம்ம யாருன்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அத்தகைய அந்த ஒரு செயலை நாம கண்டிப்பா ஈடுபடணும். தன்னை உணரும் இந்த அறிவு பகவத்கீதையில் பிரம்மனை உணர்தல், பிரம்மன் ரியலைசேஷன் என்று சொல்லப்படுகிறது. அதாவது சமாதி நிலை கொள்ளும் பொழுது அந்த நிலைக்கு வந்து பிரம்மன் என்று சொல்லப்படுகிறது. பிரம்மனை உணர்ந்த பிறகு, தன்னுணர்வை உணர்ந்த பிறகு ஒருவர் பிரம்மனின் செயல்களில் ஈடுபட முடியும். இல்லையா, ஒரு தன்னுணர்வு பாதையில நிலை பெற்றவர்கள் எவ்வாறு செயல்களை வந்து செயல்படுத்துவார்களோ அத்தகைய நிலையிலிருந்து அவர்கள் செயலாற்றுவார்கள். ஒருவர் தன்னை அறியாது இருக்கும் வரை இல்லையா, அவர் உடலை பற்றிய போலியான அடிப்படை செயல்களில் ஈடுபடுகிறார். சோ ஒருவர் தன்னை உண்மையான தான் என்றும் தன்மையில் அமையும் பொழுது பின்னரும் பிரம்ம வித்யின் செயல்கள் தொடங்குகின்றன. இல்லையா, அடுத்த கட்டம் வந்து நம்ம இந்த உடலை விட்டு போகக்கூடிய தன்மைகள் எல்லாமே, அதுதான் பிரம்ம வித்யனுடைய அடுத்த கட்டங்கள். பிரம்மனை அறிந்த பிறகு எல்லா செயல்களையும் முடிவு அடைகின்றன என்று மாயாவாதிகள் இருக்கிறார்கள். அதுதான் பர்மனன்ட் கிடையாது, அதற்கு மேல உண்டு. ஆத்மா பொருளுக்கு ஆட்பட்டு அதன் இயல்பு கடந்த நிலையில் செல்லப்பட்டால் ஒரு சுதந்திரமாக இருக்கும் பொழுது அதன் வெளிப்பாட்டை எவ்வாறு மறுக்க முடியும் இல்லையா. சோ அதாவது இங்கு ஒரு சான்று குறிப்பிட முடியும். ஒரு மனிதர் நோயுற்ற நிலையில் மிகவும் சுறுசுறுப்புடன் இருந்தால் அவர் நோயிலிருந்து விடுபட்டதும் அவர் சுறுசுறுப்பின்றி இருப்பார் என்று எவ்வாறு கற்பனை செய்ய முடியும்? நோயுற்ற நிலையில நம்ம சுறுசுறுப்பாவே இருக்க மாட்டோம் இல்லையா, 100% இருக்க மாட்டோம். நோய் இல்லாதப்பதான் நம்மளால ஆக்டிவா செயல்பட முடியும். நோய் இருந்தா நோயின் மீதே நம்முடைய போக்கஸ் எல்லாமே இருக்கும் இல்லையா. இயல்பாக முடிவென்றால் ஒருவர் எல்லா நோயிலிருந்து விடுபட்ட, இங்க சொல்றது உடல் வியாதி கிடையாது, இது வந்து பௌதீக வியாதி. இந்த பௌதீக வியாதியிலிருந்து வெளிப்பட்டால் மட்டும்தான் நம்மளால வந்து சுறுசுறுப்பா இயங்க முடியும். ஆனா அந்த பௌதீக நோய்களோட நம்ம சம்பந்தம் படுத்தின்றே இருந்தா கண்டிப்பா சுறுசுறுப்பாக இயங்கவே முடியாது. அதனால நாம அந்த இதுல இருந்து வெளியில வரணும். பிரம்மனை அறிந்த பின் நடக்கும் செயல்கள் கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்விலிருந்து வேறுபட்டவை என்று கூறப்படலாம். ஆனால் அது செயல் நிறுத்தாது இல்லையா. செயலற்ற தன்மை எங்கேயாவது நம்ம நிறுத்த முடியுமா? செயலற்ற தன்மையில இருந்தா நம்ம உடலை கூட பேணி காக்க முடியாது. நாம் செயல்படணும், பௌதீகத்தில் ஈடுபட்டுதான் ஆகணும், தவிர்க்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது பிரம்ம நிலை அடைஞ்ச பிறகு நம்ம வந்து இதுதான் டாப் மோஸ்ட்ன்னு சொல்லிட்டு நம்ம அங்கேயே நின்று விட்டால் அதன் பிறகு நம்ம பக்குவமாக இந்த பிரபஞ்சத்தில் செயலாற்றாமல் எல்லாரும் உட்கார்ந்துட்டா உணவு படைக்கிறது யாரு இல்லையா. அது செயலற்ற தன்மையை பகவான் எங்கேயுமே வந்து அது ஒரு நிலை, அவ்வளவுதான். அதனால அதுதான் கடைசி என்று நாம் என்றைக்கும் தீர்மானிக்க கூடாது. அததான் நிறைய இடங்கள்ல மாயாவத பிலாசபிய வந்து வன்மையாக கண்டிக்கப்படுகிறது. இப்பதான் நம்ம படிச்ச பிரம்மபூதா பிரசன்னாத்மா நா சோஷதி நா காம்ஷதி சம சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் பரமே லதாம் இல்லையா. பக்திம் லபதே பராம் இல்லையா. சோ அதனால அந்த ஒரு நிலைக்கு நாம செல்லணும். பிறகு ஒருவர் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். சோ அந்த பக்குவம் அடைஞ்சாதான் நம்ம ஸ்திரமாக அவருடைய செயலில் வந்து நாம் ஈடுபட முடியும். அதனால பகவானுக்கு செலுத்தப்படும் பக்தி தொண்டு பிரம்மனை அறிந்த பின் நிகழும் செயலாகும் இல்லையா. அதாவது நாம யாருன்றத முதல்ல தெரிஞ்சின்றாதான் நாம பக்தி எவ்வாறு பக்குவமா செயல்படுத்த முடியும் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் பக்தியினுடைய மேன்மையே அறியாம நானும் பக்தி செய்யறேன்னு சொல்லிட்டு பக்தி செயல்ல ஈடுபட்டு இருப்போம். ஆனா அதை பக்குவமாக செயல்படுத்துறோமான்றது மிக மிக கேள்விக்குறியாயிடும்.
பக்தி தொண்டில் ஈடுபடுபவர்கள் மாயையின் மயக்கம் இல்லை. இது நம்ம இப்ப நீங்க எல்லாம் கூட ஓரளவுக்கு ரியலைஸ் ஆயிருப்பீங்க இல்லையா? சோ யூ ஒன்ட் கெட் அட்ராக்டட். எல்லா இதெல்லாமே பௌதிகத்தின் மீதெல்லாம் உங்களுக்கு அந்த ஈடுபாடு வந்து இருக்காது இல்லையா? செயல்படணும், உபயோகப்படுத்தணும்ன்ற இருக்குமே ஒழிய ஒன்று இன்னைக்கு இது வேணவே வேணும்னு நம்ம அதை அடம் பிடிச்சு கண்டிப்பா கேட்க மாட்டோம். எல்லாம் ஒண்ணுதான் இல்லையா? எது கொடுத்தாலும் எடுத்துக்கலாமே அப்படின்ற ஒரு பக்கம் வரும் நமக்கு. உயிரினம் அவர்களின் சூழ்நிலை பூரணமானதாகும், முழுமையடைந்ததாகும். பூரணத்தின் அங்கமான நாம் எல்லாருமே இந்த ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் இல்லையா? முழுமையிலிருந்து தோன்றியவர்கள் நாம் எல்லாரும். தோன்றின பிறக்கும் பகவான் பூர்ணமாகவே இருக்கிறார் இல்லையா? சோ அப்படி கடமை என்னவென்றால் பரிபூர்ணத்திற்கு பக்தி தொண்டு இல்லையா? அதாவது அப்சல்யூட் ட்ரூத், அவருக்கு நாம திருத்தொண்டு புரியறது தான் நம்முடைய தலையாய கடமை. அதுவே வாழ்வின் நிறைவான செயலாகும். நிறைவு என்பது ரொம்ப அற்புதமான வார்த்தை இந்த இடத்துல. சாட்டிஸ்பாக்சன் இல்லையா? எந்த செயல் செய்தாலும் நமக்கு திருப்தி கொள்ளணும் இல்லையா? அந்த திருப்தி என்பது எந்த செயல் செய்தா வரும்? பக்தி தொண்டு செயல்பட்டால் மட்டும்தான் நமக்கு வரும். பக்தியோடு செயல்படும் போது மட்டும்தான் அந்த திருப்தி வரும். எது வரைக்கும் நாம வந்து பக்தியோட எதுவும் செயல்படலையா அதுல திருப்தி முழுமை அடையாது. எல்லாமே இன்கம்ப்ளீட்டா தான் இருக்கும். நாம நினைக்கலாம் அந்த இடத்துல முடிஞ்சிச்சுன்னு, அந்த முடிஞ்சதுல இருந்து ஏதோ ஒண்ணு வெளியில வரும். மீண்டும் அதற்கு ஒரு ஃபிக்ஸிங் பண்ணுவோம் இல்லையா? ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்றாங்க, இந்த டிவைஸ் ஒரு பர்டிகுலர் டிவைஸ் வந்து ஹார்ட்வேர் வந்து ரெடி ஆயிடுச்சு, இதுக்கு இத்தனை ஃபீச்சர்ஸ்ன்னு போடுவாங்க. ஏன்னா நான் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில அதுவும் மொபைல் பிளாட்ஃபார்ம்ல ஒர்க் பண்ணதுனால நான் அதனுடைய பார்த்திருக்கேன். சாஃப்ட்வேர் வெர்ஷன் பாத்தீங்கன்னாக்கா 15 நாளுக்கு ஒரு முறை ஒரு சாஃப்ட்வேர் வெர்ஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு அப்ளிகேஷனை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க டிஃபெக்ட், ஆனா அது இன்னொரு அப்ளிகேஷனுக்கு வந்து இஷ்யூ வரும், இல்லைன்னா அந்த பிளாட்ஃபார்ம்லயே இஷ்யூ வரும், அதான் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்லயே ப்ராப்ளம் வரலாம். இப்படி ஏதோ ஒன்று இந்த ஆப்பிள்லயே பாத்தீங்கன்னாக்கா நிறைய இஷ்யூஸ் இருக்கு. நான் யூஸ் பண்ணும்போது ஏன்னா டெஸ்டிங் ஆட்டோமேஷன் டெஸ்டிங்ல தான் இருந்தேன் நான். ஸோ அதனால இதுல பார்த்து நான் பார்க்கும்பொழுது எத்தனை டிஃபெக்ட்ஸ் இருக்குன்றது வந்து என்னால சுலபமாக கண்டுபிடிக்க முடியும். இதானா தே ஹவ் given to the குவாலிட்டி டெஸ்ட் எல்லாம் பண்ணி வெளியில வித்தாச்சு இல்லையா? ஆனாலும் அதுல டிஃபெக்ட் உண்டு. இதை வந்து கண்டிப்பா நம்மளால புரிஞ்சுக்கணும் இல்லையா? பௌதீகத்துல வந்து எதுவுமே வந்து முழுமை அடையவே முடியாது. தொடர்கதை அது இல்லையா? தொடர்கதையா போயிட்டு தான் இருக்கும். ஒண்ணு மூடனா ஒரு கதவு மூடனா இன்னொரு கதவு திறக்கும். அப்படிதான் பௌதிகம். ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. பக்குவமாக ஒன்றொன்றாக நாம க்ளோஸ் பண்ணிட்டே வந்து இறுதியில பாவாண்ட போயிடும். அதுதான் ஆன்மீகம். ஏன்னா நம்முடைய பாவமே வேறுபட்ட நிலையில இருக்கும். திருப்தி கொள்றது, செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட் இதெல்லாம் தானா வரும். இந்த பௌதிகத்துல நமக்கு மனநிறைவு வராது. இன்னும் வேணும் வேணும்ன்ற அந்த ஏக்கமும் அதன் மீது ஈடுபாடும் தான் நமக்கு அபிவிருத்தி ஆகும். சோ இதோட இன்றைக்கு இந்த 28வது அத்தியாயம் வந்து நிறைவு பெறுகிறது. வஞ்சகல்பதாரூபியஷ கிருபா சிந்துபியேவச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम